அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தி பஞ்சு மிட்டாய் வச்சுக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சமைச்சுக்கிட்டு ஒரு மரியாதையே இல்லை. அப்ப என்னடா அவார்டு இது? நான் பெருமையா ஸ்பீச் வேற கொடுக்கிறேன். திரு கே பாக்யராஜ் அவர்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன். நான் இது எனக்கெல்லாம் இதுல சாம்பார் போட்டு நான் இப்படி பசஞ்சு சாப்பிட்ற ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல 2 சப்பாத்தி 1 முட்டை. இங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு ஸ்லிம் ஆகி சீக் போன்ஸ் எல்லாம் தெரியாது. கதையை கேட்கும் போது எனக்கு அழுகே வந்து ஜூம் ஜூம் 7 கேளுங்க. ஏப்பா அழுகிறா? 2-3 வாட்டி கேளுங்க, உடனே சொல்லுங்க. பொதுவாகவே இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி மாமா இது யார் ஃபைட்னு சொல்லணும். புய் ஹை புய் ஹை இது பயங்கர ஃபேமஸ் ஒரு டயத்துல. புய் சுமிதாக்கு மட்டும் தனியா இருக்கும். இளையராஜா அது வேற லெவல். சில்க் சுமிதா டான்சர். நீ என்ன சொல்றேன்னு தெரியும். தோள்பட்டையில இருந்து இறங்கி திரும்ப தோள்பட்டையில திரும்ப தோள்பட்டையில எப்படா பண்ற? கரெக்டா பண்றடா.